Hello, welcome to our 4th standard mathematics online class. In this class, we are also continuing about our fraction, right? Okay, guys, today, in yesterday class, we are also W add like fraction, yes? Yes. Just I will recall how you add like fraction, okay? So like fraction enna denominator same ah irundha fractions la enna solluvom like fractions so na pa rendu fraction edukuren rendu like fraction eduthu and rendu like fraction ah eppadi add pandradhu nu paathom okay va so normal ah addition ah enna solluvom rendu number ah add panuvom illaya appo 5 plus 4 na enna solluvom 5 4 add hello welcome to our 4th standard mathematics online class in this class we are also discuss about subtraction of like fraction okay so in previous class we are also learn about addition of like fraction right so just I will recall addition of like fraction okay so addition of like fraction is nothing but what is a like fraction ay nama like fraction when the denominator also same ah irundhadna and the fractions ku la nama enna solluvom like fraction solluvom illaya so for example I will say the like fraction 3 by 5, 1 by 5, 4 by 5. We are also see the denominator. The denominator also same. 5, 5, 5, right? Right. So denominator same are than the fraction on a minus one. Like fraction. This fraction is also called as like fraction. So in the like fraction, I will add pandradhu paathu. Okay, va. Just I will draw one square object. Okay. So I have a square. Okay. I will cut this square into 8 pieces. So now the 8 part are divided. Okay, huh? So 8 part are divided. Just I will shape 1, 2, 1, 2, and 3. So the rendi na ayna sir add panna. Add panna. I will find a square. Enna varuma. அதே சேம் 8 பார்ட்டாக டிவைட் பண்ணிவிட்டேன் இப்போ ஃபஸ்ட்டு ஒன்றுக்கு வாட்ஸ் அ ஃப்ராக்ஷன் ஹவு மெனி பார்ட் 8 பார்ட் ஹவு மெனி பார்ட் ஐ வில் ஷேப் ஒன்லி 2 பார்ட் நெக்ஸ்ட் 8 பார்ட் 8 பார்ட் ஹவு மெனி பார்ட் வில் ஷேப் 3 பார்ட் ஓகே ஸோ வாட்ஸ் ஆன்சர் இங்கே என்ன பார்ட் இருக்குது 8 பார்ட் இருக்குது நமக்கு என்ன வேணும் டோட்டல் வேணும் ஸோ இங்கே ஷேப் பண்ணியிருக்க போர்ஷன் மட்டும் கவுண்ட் பண்ணுங்க 1, 2, 3, 4, 5 ஸோ யூ கேன் ஷேர் ஒன்லி 5 பார்ட் ஓகே 3, 4 and 5 so the answer is 5/8 so the object kuduthu ungalku adhila irundhu enna kekpaanga addition ketaanga na enna seiyuma first one illa same 8 part da irukum denominator numerator value la irundhu total shared part enna nu nam paapom okay va so another one so 3/5 add plus 2/5 okay add 3/5 plus 2/5 okay what's the answer eppadi add pananum so add panna first enna seiyuma rendu me denominator same ah irukkan yes denominator also same appo common denominator mattum nam edutha podu rendukku common ah or 5 mattum potta podu okay next we have to take the numerator value what's the numerator value 3 plus 2 numerator value mattum nam enna seiyum podu add panna podu appo 3 kuda 2 add panna enna varuma 5 5/5 ரெண்டுமே ஆன்சர் என்ன வரும் 1 ஓகே சப்போஸ் 4/17 ப்ளஸ் 6/17 ப்ளஸ் 2/17 ஓகே ஸோ 3 ஃப்ராக்ஷன்ஸ் இருக்கு ஓகே இந்த 3/17 நீங்கள் என்ன செய்யணும் காமனாக ஒரு 17 எடுத்துக்கோ காமனாக என்ன செய்யணுமோ ஒரு 17 ஸோ நெக்ஸ்ட் என்ன செய்யணும் 4 நியூமரேட்டர் வேல்யூ மட்டும் ஆட் பண்ணால் போதும் 4 + 6 + 2 ஸோ ஆட் பண்ணுங்கள் 4 + 6 ஆட் பண்ண வருமா 10 + 2 என்ன 12 ஸோ த ஆன்சர் இஸ் 12/17 இது நம்ம ஸ்மாலஸ்டாக சேஞ்ச் பண்ண முடியாது ஏன்னா 12ங்கிறது என்ன நம்பர் ஈவன் நம்பர் 17ங்கிறது என்ன நம்பர் ஆன் நம்பர் ஓகே ஸோ இது வந்து நம்ம என்ன செய்யுது லோயஸ்ட் ஆர் சிம்பிள் ஃபார்மை நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது ஓகே ஸோ நெக்ஸ்ட் ஒன்று சப்ட்ராக்ஷன் ஆஃப் லைக் ஃப்ராக்ஷன் சப்ட்ராக்ஷன் ஆஃப் லைக் ஃப்ராக்ஷன் All of you write the heading subtraction of like fraction okay subtraction of like fraction normal subtraction na enna panuvoma so or number la irundhu inno number subtract panni edom
So yeah, for example, if I take 10, 10 lende 5 years subtract pannuvom illaya, appo 10 lende 5 years subtract panna answer enna varum 5. Na 10 chocolate vechirukken, appo 10 chocolate lende 5 chocolate na left eduthuta appadina remove pannitana meedhu balance enna edhina irukum, 5 chocolates irukum. Fraction liyum adhe maadhiri, seriya? So first I will draw one square object. Square object la na enna pannirukom, 4 part eduthiruken. How many part? 4 part. So 4 part la just I have to shade 4 part la shade pannirukken. So then the fraction is 4/4. Next I will shade only one part. So I will break it. Only one part. But then I will break it. Shade it. Now shade panna total part. Total part lende just I will take remove only one part. Remove pantana. Like balance enna varum. Very good. Lende idu subtract panna. Subtract panna answer enna varum 3. Very good. Appo ethana part mattum shade panna only 3 part. Only 3 part. So then the answer is 3/4. இப்ப நான் ஒரு கேக் எடுத்துக்கிறேன். இந்த கேக்ல வந்து என்ன பண்ணுறேன்னா 4 பீஸ் ஆஃப் கேக் இருக்கேன். ஓகேவா? 4 பீஸ் ஆஃப் கேக்ல இருந்து நான் ஒரு பீஸ் மட்டும் லெஃப்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா மீதி பேலன்ஸ் என்ன இருக்கும்? 3 பீசஸ் ஆஃப் கேக் இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் ஐ டேக் சம் 12 பால்ஸ். என்கிட்ட 12 பால்ஸ் இருக்கு. ஸோ ஜஸ்ட் ஐ ஹவ் டு ரிமூவ் 6 பால். அதுல இருந்து நான் 6 பால் ரிமூவ் பண்ணிட்டேன்னா பேலன்ஸ் என்ன பால்ஸ் இருக்குமா? 6 பால்ஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ ஓகே, நெக்ஸ்ட் ஒன் இஸ் நம்பர் லைன். ஸோ நம்பர் லைன்ல ஃபிராக்ஷனை எப்படி சப்ட்ராக்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன இருக்குது? 5/6 மைனஸ் 2/6 இருக்குது. ஓகே, 5/6 மைனஸ் 2/6 இருக்குது. ஸோ நம்ம எங்கே இருந்து இப்போ நம்பர் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்? ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்க, இதில் 5 இருக்குது. ஸோ நம்ம போகிறோம், நம்ம எது வரைக்கும் எடுத்துக்கலாம்? 6 வரைக்கும் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ பாருங்க, 0/6, 1/6, 2/6, 3/6, 4/6, 5/6, நெக்ஸ்ட் ஒன் 6/6. ஸோ நம்பர் லைனில் என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் நம்பர் ஜம்ப் பண்ணுவோம் இல்லையா? ஸோ இங்கேயும் ஃபர்ஸ்ட் நம்பர் என்னது? 5/6. 5/6 எங்கே இருக்குன்னு பாருங்க. ஸோ ஜீரோலேருந்து 5 ஜம்ப் பண்ணுவோம். போ 5/6. இது வந்து என்னமா 5/6. இதுலேருந்து நம்ம என்ன செய்யணும்? 2/6 லெஃப்டில் போகணும், ரைட்டில் போகக்கூடாது. ஏன்னா இது சப்ட்ராக்ஷன். ஸோ அப்போ 2 பாயிண்ட் வந்து நீங்கள் என்ன செய்வீங்க? 2 ஜம்ப் தாண்டணும். அப்போ பாருங்கள், 1, 2. அப்போ 5/6லேருந்து எங்கே வரணும்? 3/6க்கு வரணும். இது வந்து என்னது? மைனஸ் 2/6. 5லேருந்து என்ன செய்யணும்? லெஃப்ட் சைட் வரணும், சரியா? 1, 2. அப்போ ஆன்சர் என்னது? வாட்ஸ் ஆன்சர்? 3/6. ஸோ 5/6 மைனஸ் 2/6 ஈக்குவல் டு என்ன ஆன்சர் வருமா? 3/6. 3/6. ஸோ அனதர் எக்ஸாம்பிள், 7/9 மைனஸ் 3/9. ஃபர்ஸ்ட் யூ கேன் ட்ரா யுவர் நம்பர் லைன். ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த பிக்கஸ்ட் நம்பர் என்ன? 7 வரைக்கும் இருக்கணும். 0லேருந்து ஸ்டார்ட் பண்ணும், சரியா? 0/6, 1/6, 2/6, 3/6, நெக்ஸ்ட் வந்து என்னமா? 4/6, 5/6, 7/6, நெக்ஸ்ட் 8/6, நெக்ஸ்ட் ஒன் 9/6 வரைக்கும் நம்ம போடுறோம். ஸோ ஃபஸ்ட் நம்பர் என்ன? இது சாரி, கேஸ் 9 வரும், 0/9. ஸோ டினாமினேட்டில் என்ன நம்பர் இருக்கோ அதுதான் வரும், சாரி. ஸோ இங்கே என்ன வரும்? 9, 9, 9. ஓகே. ஸோ 0/9, 1/9, 2/9, 3/9, 4/9, 5/9, 7/9, 8/9 அண்ட் 9/9. ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் இஸ் 7/9. ஸோ ஃபர்ஸ்ட் யூ கேன் கோ டு 7/9. ஸோ எங்கே போகணுமா? 7/9 எங்கே எடுத்துருக்காரு. ஸோ அந்த ஆரோவை மார்க் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து எடுத்து 7/9. நெக்ஸ்ட் நம்ம இதுலேருந்து என்ன செய்யணும்? 3 நம்பர்ஸ் எடுக்க போகிறோம். அப்போ 7/9லேருந்து பாருங்க, 1, 2, 3. சாரி, நம்பர் மிஸ்டேக். 0, 1, 2, 3, 4, 5, 6, 7 and 8. நம்பர் மிஸ்டேக் ஆயிடுச்சுமா? சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நான் நம்பர் ஆர்டராக எழுதலை. ஸோ 0, 1, 2, 3, 4, 5, 6, 7 and 8. ஸோ ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்? 7/9 வருது. 7/9லேருந்து 3 ஜம்ப். அப்போ என்ன நம்பர்லாம் வருமா? 1, 2, 3. அப்போ 7/9லேருந்து 3. வாட்ஸ் ஆன்சர்? 4/9. வாட்ஸ் ஆன்சர்? 4/9. 4/9. ஸோ நெக்ஸ்ட் ஒன், டிஃப்ரென்ஸ் ஆஃப் லைக் ஃப்ராக்ஷன். ஸோ ரெண்டு ஃப்ராக்ஷனை சப்ட்ராக்ட் பண்ணதுக்கு ஒரு ரூல் இருக்குது, என்னம்மா? டிஃப்ரென்ஸ் ஆஃப் நியூமரேட்டர் பை காமன் டினாமினேட்டர். காமன் டினாமினேட்டர் சொல்யூஷன்
5 by 7 minus 2 by 7. So first I will know 5 by 7 minus 2 by 7 equal to. In a say common denominator. First in a common denominator. Common denominator in a denominator is the same as the same as 7 market. Okay, next numerator, difference of numerator. So numerator first number in a 5 minus 2. So numerator value matu nama enna panna podu difference la onnu illa subtract panna podu 5 and 2 subtract panna answer enna 3. So then the answer is 3 by 7. So 5 by 7 minus 2 by 7 equal to 3 divided by 7. Okay, so next one, self practice. Okay, so the first one, fill in the boxes with correct answer. So the first one is angle ungalku enna kuduthanga or object kuduthanga so paarenga 3 by 4. So we put fraction of the time. Okay, 3 by 4 minus 2 by 4 equal to. So first square parna 4 part. 4 part la ethana part shape panirukanga 3. Okay, next parna minus 4 part la ethana part nama shape panirukom 2 part shape panirukom. Appa answer namakku enna varum? First idu vandu 2 square seriya, 2 square. First square la 3 part nama shape panirukom. Second square la ethana part shape panirukanga? Only 2 part. Next enna seiyanum? Subtract pannanum. So common denominator endru, common denominator endru 4. So numerator value mattum subtract pannanum. 3 and 2 subtract panna answer enna varum? 3 minus 2. Answer enna varum? 1 by 4. So listen guys, second one, write a subtraction sentence for the number line given below. So unko number line kuduttaanga avangale ellame enna seiyirukanga mark panni arrow varaku enna seiyirukanga mark pannirukanga. Idhula endha nama enna seiyanum? Subtraction end rendu number subtract panniruponga nammal da find out pannu. So first zero paadunga, zero la irundhu first endha number varaku poyirukku arrow 3 by 5. So our first fraction vandhu enna 3 by 5. Next, so 3 by 5 la ethana step move aayirukanga paadunga? 1 2 1 2. அப்போ ரெண்டு ஸ்டெப் தான் மூவ் ஆயிருக்காங்க. அப்போ என்ன ஃப்ராக்ஷன்? 2 by 5. ஸோ மைனஸ் 2 by 5. ஸோ அப்போ ரெண்டு ஸ்டெப் மூவ் ஆகி எங்கே ஆன்சர் வந்துருக்கு? 1 by 5. ஸோ தென் த ஆன்சர் இஸ் 1 by 5. இட்ஸ் வெரி ஈஸி ரைட். ஏன்னா நமக்கு என்ன கொடுக்கல? ஃப்ராக்ஷன் கொடுக்கல, அவங்க நம்பர் லைன் கொடுத்துட்டாங்க. நம்பர் லைன்லேருந்து அந்த ஃப்ராக்ஷன் என்ன நம்ம தான் பண்ணிருக்கோம். ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஜீரோலேருந்து எந்த ஃப்ராக்ஷன் போயிருக்கோ அதுதான் நமக்கு ஃபஸ்ட் ஃப்ராக்ஷன். ஸோ நெக்ஸ்ட், எத்தனை ஸ்டெப் அவங்க மூவ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எத்தனை ஸ்டெப் மூவ் பண்ணியிருக்காங்க? 1 and 2. So minus 2 by 5. What's the answer? Answer equal to 1 by 5. And the next one is copy and subtract the following. Express the answer in simplest form. So if you want to change the answer, you can subtract it in simple form. So I will take second one. 21 divided by 29 minus 18 divided by 39. So first is common denominator. Common denominator is 29. We can use 29. So next you can subtract numerator value. 21 minus 18. 21 la 18 subtract pannunga, enna varum? 3 divided by 29. Idha nama simplest form ah change panna mudiyadhu, ena 3 table la enna varadhu? 29 varadhu. So just you can stop. Okay, so next one is D. 21 divided by 3 minus 19 divided by 3. So solution, 21 divided by 3 minus 19 divided by 3. Okay, next என்ன செய்யணும்? காமன் டினாமினேட்டர். ஸோ ரெண்டுக்கு காமனாக ஒரு 3 மட்டும் எடுங்க.
okay, so mele irukku 21 minus numerator value subtract pannu, so 21 la irundha 19 ah subtract panna enna varum 2, very good, 2 divided by 3, so 2 in 3 nammala cancel panna mudiyuma, no, so then the answer is 21 divided by 3 minus 19 divided by 3 equal to 2 divided by 3. Next one, fourth one. Okay, final mister. Aigm Kahn-Schmidt. The name of the animal Kahn-Schmidt is A divided by 10 meter. A divided by 10 meter. And this sun's width is 6 divided by 10 meter. Next one. Question is, whose belt is longer? Whose belt is longer? And by how much? So give the answer in centimeter. This is nice. Mr. Kahn's belt is 8 by 10 meter and his son's belt is 6 by 10 meter. Whose belt is longer and by how much? Give the answer in centimeter. So Mr. Kahn's belt is 8 meter long. அவங்க சன்னோட பெல்ட் வந்து என்ன 6 by 10 மீட்டர் தான். அப்போ இந்த ரெண்டுல யாரோட பெல்ட் கேட்டு அண்ட் ஹவு மச் எவ்வளோ ஓகேவா, ஸோ அந்த ஆன்சர் எழுதுறதும் சென்டிமீட்டரில் நம்ம எழுதுறோம் ஓகேவா. ஸோ பாருங்க ஃபஸ்ட்டு எப்போதுமே எடுத்து ஸ்டேட்மெண்ட் ப்ராப்ளம்னாலே கிவன் கொடுத்துருக்கதை எழுதிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு என்னன்னா லென்த் ஆஃப் கான்ஸ்டன்ட், லென்த் ஆஃப் Kahn's belt. அவரோட பெல்ட்டோட லென்த் வந்து என்ன 8 divided by 10 meter. 8 divided by 10 meter. நெக்ஸ்ட் ஒன் லென்த் ஆஃப் Kahn சன்ஸ் பெல்ட். ஸோ அவரோட பெல்ட் வந்து என்னமா 6 by 10 meter. 6 by 10 meter. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு என்ன சொல்லு, ஃபஸ்ட் கொஸ்டின் என்ன, ஹூஸ் பெல்ட் இஸ் லாங்கர், சரி 8 by 10 10 by 6 இல்லையா. ஸோ அப்போ இது எது யாருக்கு அப்புறம் அது ரொம்ப லாங்கராக இருக்கும், வெரி குட், Kahn-ஓட பெல்ட் தான் ஏன்னா என்ன இருக்கும் ரொம்ப லாங்காக இருக்கும் இல்லையா. ஸோ பாருங்கள் அதாவது ஒன்றும் இல்லை, இப்போ நான் வந்து ஒரு ஸ்கொயர் நான் எடுத்துக்கிறேன், ஸோ சார் 10 லட்டு எடுக்கிறேன் ஓகேவா. ஸோ அதில் நாங்கள் என்ன செய்வோம், 8 லட்டு மட்டும் ஒரு பாக்ஸில் எடுக்கிறோம் ஓகேவா. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், அதே தான் 10 பாக்கெட் இருக்கும், அதில் 6 லட்டு மட்டும் வைக்கிறோம். அப்போ வச்சா எது வந்து பிக்கஸ்ட்டாக இருக்கும், 8 லட்டு வச்சா அந்த பாக்ஸ் பிக்கஸ்ட்டாக இருக்குமா, 10 லட்டுஸ் வச்சா அந்த நீளமான பாக்ஸ் ஹைட்டாக இருக்குமா, வெரி குட். அப்போ 8 தான் கரெக்ட் இல்லையா, 8 by 10 6 by 10, டினாமினேட்டர் ஆல்சோ சேம். அப்போ நியூ மைண்டில் செக் பண்ணும்போது எது பிக்கஸ்ட், 8 பிக்கஸ்டா 6 பிக்கஸ்டா 8 தான் பிக்கஸ்ட். ஸோ த ஃபஸ்ட் ஆன்சர், வாட்ஸ் த ஃபஸ்ட் ஆன்சர், ஹூஸ் பெல்ட் இஸ் லாங்கர், ஸோ Kahn's பெல்ட் இஸ் லாங்கர், Kahn's பெல்ட் இஸ் லாங்கர். ஸோ ஃபஸ்ட் ஒன் Kahn's பெல்ட் இஸ் லாங்கர். செகண்ட் ஹவு மச் லாங்கு கேட்டிருக்காங்க இல்லையா, செகண்ட் என்ன கேட்டிருக்காங்கம்மா, ஹவு மச், ஹவு மச்னா என்ன செய்யணும், ஸோ Kahn's பெல்ட்லேருந்து சன்ஸ் பெல்ட் என்ன செய்யணும் சப்ராக்ட் பண்ணால் நமக்கு ஹவு மச்னு கிடைக்கும். ஸோ இப்போ என்ன என்ன டோட்டலாக என்கிட்ட 8 லட்டுஸ் இருக்குது, உங்கள்கிட்ட 6 லட்டுஸ் இருக்குது, அப்போ ரெண்டு பேருக்கும் அவன் வந்து எவ்வளோ லட்டு உங்களுக்கு அதிகமாக இருக்குது கேட்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, 8லேருந்து 6 சப்ராக்ட் பண்ணி நம்ம ஆன்சர் சொல்லணும் இல்லையா, அதே மாதிரி தான். ஸோ இவரோட பெல்ட் லென்த்லேருந்து எவ்வளோமா 8 by 10 மைனஸ் சன்னோட பெல்ட் வந்து என்னது 6 by 10. ஸோ சப்ராக்ட் பண்ணால் என்ன செய்யணும், காமன் டினாமினேட்டர் 10. ஸோ நியூமரேட்டர் சப்ராக்ட் பண்ணுங்கள், 8லேருந்து 6 சப்ராக்ட் பண்ணுங்கள், 8லேருந்து 6 சப்ராக்ட் பண்ண ஆன்சர் என்ன 2 divided by 10 மீட்டர். ஓகே, ஸோ இது இன்னும் சிம்பிளஸ்ட்டாக மாற்றணும்னா 2 டிவைட் பண்ணுங்கள், டிவைடட் பை 2 by 2, டிவைட் பண்ணால் என்ன வருமா 1 2 2 5 2 10, ஸோ 1 by 5
meter, 1/5 meter. நமக்கு okay, meter என்ன சொல்லிருக்காங்க, சென்டிமீட்டர் கன்வெர்ட் பண்ண சொல்லிருக்காங்க. 1 meter equal to 100 centimeter. 1 meter equal to 100 centimeter. வருமா 1/5 multiply by 100 மீட்டர் சென்டிமீட்டராக மாற்றலாம். இதெல்லாம் என்ன செய்யணும், 100 மல்டிப்ளை பண்ணணும். ஸோ இப்போ இந்த 5 டேபிளெல்லாம் கேன்சல் பண்ணலாமா, 1/5 இப்போ 10 எடுத்துக்கோங்க, 2 5 10 பேலன்ஸ் என்ன இருக்குது, ஒரு ஜீரோஸ் இருக்கு, அது ஜீரோவாக அப்படி போகணும். அப்போ என்ன வரும், 20 centimeter. ஓகே, நமக்கு என்ன க்வெஸ்சன் கேட்டுருக்காங்க, ஹவு மச்னு கேட்டுருக்காங்க இல்லையா. ஸோ த ஆன்சர் எடுத்துருந்தீங்க, காங்ஸ் பர்பஸ் longer more than 20 centimeter. எவ்வளோமா, 20 centimeter. ஓகே, ஃபிஃப்த் ஒன். ஸோ ஃபிஃப்த்து சம் என்னமா கொடுத்துருக்காங்க, ஃபில் இந்த சர்க்கிள் வித் ப்ளஸ் ஆர் மைனஸ், ஃபில் இந்த சர்க்கிள் வித் ப்ளஸ் ஆர் மைனஸ். உங்களுக்கு கீழே ஒரு சம் கொடுத்துருக்காங்க, அந்த சம்மில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு சர்க்கிள் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஒரு ஆன்சர் எல்லாமே கொடுத்துருவாங்க சரியா. இதில் ப்ளஸ் பண்ணியிருக்கோமா, ரெண்டு ஃப்ராக்ஷனை ப்ளஸ் பண்ணணுமா மைனஸ் பண்ணணுமான்னு மட்டும்தான் நம்ம செக் பண்ணணும் சரியா. பாருங்கள், இந்த ரெண்டு ஃப்ராக்ஷனை சரியா ஆட் பண்ணால் சப்ட்ராக்ட் பண்ணால் நமக்கு இந்த ஆன்சர் வருமா அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ என்ன இருக்குது, 5/9, 3/9. ஓகே, இங்கே ஆன்சர் என்ன இருக்குது, 8 இருக்குது. அப்போது 5 கூட 3 ஆட் பண்ணால் தான் நமக்கு என்ன வரும், 8 வரும் இல்லையா. அப்போ இங்கே என்ன சைன் வரணும், ப்ளஸ் வரணுமா மைனஸ் வரணுமா, வெரி குட். என்ன சைன் வரணுமா, ப்ளஸ் சைன் வரணும். ஸோ ப்ளஸ். ஓகே, நெக்ஸ்ட் செகண்ட் ஒன் பாருங்கள், 11/15, 4/15 ஈக்குவல் டு 7/15. ஸோ 11, 4/15 இருக்கு, இங்கே என்ன இருக்குது, 7/15 இருக்குது. இப்போ 11 கூட 4 ஆட் பண்ணால் என்ன வரும், 15 வரும். 11 கூட 4 ஆட் பண்ணால் என்ன வரும், 15 வரும். ஸோ அப்போ 15 அப்போ ப்ளஸ் வருமா, இங்கே இங்கே என்ன இருக்குது, 7 இருக்குது. இப்போ 11 கூட 4 சப்ட்ராக்ட் பண்ணால் தான் நமக்கு என்ன ஆன்சர் வரும், 7 வரும். 11 கூட 4 சப்ட்ராக்ட் பண்ணுங்கள், 11 - 4 ஈக்குவல் டு 7. அப்போ இங்கே என்ன வரும், மைனஸ். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், 8, இங்கே என்ன இருக்குமா, 7. ஸோ ஃபஸ்ட்டு ஆட் பண்ணி பார்க்கலாமா, 8 கூட 7 ஆட் பண்ணால் என்ன வரும், வெரி குட், 15. ஸோ அப்போ இங்கே என்ன சைன் வரும், ப்ளஸ். ஏன்னா மைனஸ் பண்ணால் என்ன வரும், 1 தான் வரும். நமக்கு இங்கே என்ன இருக்குது, 15 இருக்குது. அப்போ இங்கே என்ன சைன் வரணும், ப்ளஸ் சைன் வரணும். ஓகே,